ஓம் சாய்ராம். சாயப்பா விட்டு செல்ல பிள்ளைகளுக்கு அன்பான வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி நான் உன் இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன். அது தெரியாமல் நீ ஏன் கவலையோடு இருக்கிறாய்? நன்றாக பார், அதிர்ஷ்டம் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த அத்தனையும் நடக்கும். மகிழ்ச்சியாக இருப்பாய். இந்த சாய் அனைத்தையும் நடக்க செய்வேன். இதுவரை நீ நடக்குமா நடக்காதா என நினைத்து எதிர்பார்த்த அத்தனை காரியங்களும் அழகாக நடக்கப் போகிறது. நீ தோற்கவில்லை. இது உனக்கான பாடம் மட்டுமே. இத்தனை நாள் உனக்கு நடந்தது அனைத்தும் உனக்கான பாடங்கள் மட்டுமே. இதை வைத்து உனக்கான வாழ்க்கையை நல்ல முறையில் வாழப்போகிறாய். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்து நீ இழந்ததை திரும்பவும் பெற்று தருவேன் என்று உனக்கு உறுதி அளிக்கிறேன். என் தங்க பிள்ளையே, சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீரையும் சிந்திவிட்டாய். இனிமேல் தைரியமாக இரு. உன் கண்ணீருக்கு பலனை நான் கொடுக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் மாற்றம் உண்டாகும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். உனது வளர்ச்சியையும் உனது மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்கே நான் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு அதிர்ஷ்ட காலம்தான். ஏனென்றால் நீ அத்தனை சோதனையையும் அனுபவித்து விட்டாய். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் உன் வெற்றி பாதைக்கு படிக்கட்டாய் வரப்போகிறது. ஆமாம் என் செல்வமே, இத்தனை சோதனை காலமும் உனக்கு ஏற்பட்ட அனுபவங்களும் எதற்காக என்றால் நீ இனி வெற்றி பாதையில் பயணிக்க இருக்கிறாய். உனக்கு ஏற்பட்ட சோதனை காலம் அத்தனையும் முடிவடைந்து விட்டது. அதனால் இனிமேல் நீ மகிழ்ச்சியாக இரு, தைரியமாக இரு. இந்த சாயப்பா உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கை இனி சிறப்பாக இருக்கும். என் அன்பும் அருளும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.